ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஸ்கோப்தனன் சேனல். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 5 அற்புதமான கேமிங் மொபைல்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுவும் 10,000க்குள்ளேயே அற்புதமான நிறைய கேமிங் மொபைல்ஸ் இருக்குது. அதில் டாப் 5 லிஸ்ட் தான் இந்த வீடியோ. ஸோ யாராச்சும் புதுசாக ஃபோன் வாங்க போகிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி ஒரு கேமிங் மொபைல் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக அதில் இருக்கிற ஸ்பெக்கு அப்புறம் ப்ராசஸர் எல்லாம் பார்ப்பீங்க. ஸோ பார்த்தா வாங்குவீங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்த 10,000க்குள்ளே அற்புதமான ஸ்பெக் கொண்ட இந்த மொபைல்ஸ் தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யாராச்சும் ஃபோன் வாங்கினாங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க ஸ்ட்ரெயிட்டாக டாப் 5 லிஸ்ட்குள்ளே போயிடலாம். அஞ்சாவதாக பார்க்க போகிறது போக்கோ C3. இந்த ஃபோனில் பார்த்தீங்கன்னா 6.53 இன்ச் HD+ டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் பிரிண்ட் கிடையாது. 13 MP மெயின் கேமராவும் 5 MP செல்ஃபி கேமராவும் கொடுத்துருக்காங்க. இதில் UI வந்து சூப்பராக இருக்கும்னு சொல்கிறாங்க, MIUI 12. அதே மாதிரி இப்போ யூஸ் பண்ணுற ஃபோன்லலாம் நிறையா ஆடு வரும், நம்மளுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கும். ஆனால் இந்த ஃபோனில் ஆடே வராது, அதுதான் இதோட ப்ளஸ் பாயிண்ட்டு. அதே மாதிரி இதில் 2 வேரியன்ட் இருக்குது. 3GB RAM 32GB ரோம்லேயும் அப்புறம் 4GB RAM 64GB ரோம்லேயும் இருக்குது. இதோட பையிங் லிங்க்லாம் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். கடைசி இதோட ப்ராசர் பார்த்தீங்கன்னா மீடியாடெக் ஹீலியோ G35 ப்ராசர் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கொஞ்சம் கேமிங் கொஞ்சம் மீடியமாக இருக்கும். இதில் நீங்கள் ஃப்ரீ ஃபயராக லோ கிராஃபிக்ஸ்லாம் விளாடலாம், ஆனால் PGMIலாம் சுத்தமாக விளாடவே முடியாது. கடைசி அதோட பேட்டரி லைஃப் பார்த்தீங்கன்னா 1000 mAh கொடுத்துருக்காங்க. ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருக்குது. ஸோ 7500 இந்த ஃபோன் வர்த்தான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வர்த்து தான். கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணுங்கள். 4வது இடத்துல பார்க்க போகிறது ரியல்மி C25. இந்த ஃபோனில் பார்த்தீங்கன்னா 6.52 இன்ச் HD+ டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. 13 MP மெயின் கேமராவும் 8 MP ஃப்ரண்ட் கேமராவும் கொடுத்துருக்காங்க. 6000 mAh பேட்ரி இருக்குது. ஸோ நல்லா தாங்கும் பேட்ரி லைஃபு. ஸோ கேமிங் மட்டும் நீங்கள் விளாண்டிங்கன்னா 10 மணி நேரம் விளாட்லான்னு சொல்கிறாங்க. ஸோ அது சரியாக தெரில. அப்புறம் ப்ராசர் பார்த்தீங்கன்னா மீடியாடெக் ஹீலியோ G70 ப்ராசர் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கேமிங்க்கு கொஞ்சம் பக்காவாக இருக்கும். நீங்கள் வந்து ஃப்ரீ ஃபயரும் விளாட்லாம், BGMIயும் விளாட்லாம். ஸோ நீங்கள் வச்சுருக்க ஸ்டோரேஜை பொறுத்தா. மற்றபடி ப்ராசர் வந்து பக்காவான ப்ராசர் தான். ஸோ 4GB RAM 128GB ரோமில் ஒரு வேரியன்ட் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இதோட பை லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருப்பேன், மறக்காமல் அந்த லிங்க்கை தொட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த ஃபோனை நீங்கள் வாங்கிக்கலாம். 3வது இடத்துல பார்க்க போகிறது Redmi 9 Prime. இந்த ஃபோனில் பார்த்தீங்கன்னா 6.53 இன்ச் ஃபுல் HD+ டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. வேறு லெவல் டிஸ்பிளே. அதே மாதிரி 5020 mAh 18W ஃபாஸ்ட் சார்ஜிங் வேறு கொடுத்துருக்காங்க. உண்மையிலே பக்காவான ஃபோன் சொல்லலாம். ஸோ ஹீலியோ G80 ப்ராசர் கூட இருக்குது. ஸோ கேமிங்க்கு வேறு லெவலில் இருக்கும். 2 கேமே விளாட்லாம், ஃப்ரீ ஃபயரும் விளாட்லாம், BGMI அதே மாதிரி HD கிராஃபிக்ஸ் உள்ள எல்லா கேமும் விளாட்லாம். ஸோ அற்புதமான ஃபோனு தான் அது. அதே மாதிரி பின்னாடி பார்த்தீங்கன்னா 13 MP மெயின் கேமராவும் 8 MP அல்ட்ரா வைட் கேமரா அப்புறம் 5 MP மேக்ரோ கேமரா அப்புறம் 2 MP டெப்த் சென்சார் கொடுத்துருக்காங்க. ஸோ டைப் C கேபிள் தான். ஸோ உங்களுக்கு வந்து சார்ஜ் போடுறதுலாம் வசதியாக இருக்கும். ஸோ இதில் 2 வேரியன்ட் இருக்குது. 4GB RAM 64GB ரோமு அப்புறம் 4GB RAM 128GB ரோமு. ஸோ அதோட பையிங் லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருப்பேன், மறக்காமல் இந்த ஃபோனோட ஸ்பெக்கை பார்த்துட்டு கண்டிப்பாக அதை வாங்குங்க. 10,000 செம்ம ஒர்த்தான ஃபோனு. 4 கலர் வேரியண்ட்டில் இருக்குது. பிளாக்கு, ப்ளூவு அப்புறம் ஃப்ளேரு அப்புறம் க்ரீனு 4 கலர் இருக்குது. ஸோ லுக் வைஸ்லேயும் சூப்பராக இருக்குது. ஸோ செம்மையாக இருக்குது இந்த ஃபோனு. கண்டிப்பாக பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த ஃபோனை வாங்கி பாருங்கள். 2வது இடத்துல பார்க்க போகிறது Infinix Hot 10s. ஸோ இந்த ஃபோனில் பார்த்தீங்கன்னா 6.52 இன்ச் HD+ டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. ஹீலியோ G85 மீடியாடெக் ஹீலியோ G85 ப்ராசர் கொடுத்துருக்காங்க, கேமிங் ப்ராசரு. ஸோ கேமிங்க்கு நல்லாயிருக்கும், சூப்பராகவே இருக்கும். அதே மாதிரி 48 MP மெயின் கேமராவும் 2 MP மேக்ரோவும் கொடுத்துருக்காங்க. 6000 mAh பெரிய பேட்ரி. ஸோ இந்த கேமிங் ஃபோனுக்கு பக்காவாக இருக்கும். 6000 mAh நீங்கள் தாராளமாக 10 மணி நேரம் கூட விளாட்லாம். அதே மாதிரி Android 11 பேஸ் பண்ணி தான் அந்த ஃபோனே ஓடிட்டுருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா 2 வேரியன்ட் இருக்குது. 4GB RAM 64GB ரோமு அப்புறம் 6GB RAM 64GB ரோமு. இது 2 வேரியன்ட் இருக்குது. இதோட பையிங் லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் இது பிடிச்சிருந்தா ஃபோனை வாங்கி பாருங்கள். ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது ரியல்மி நார்சோ 30A.
ஃபோனில் பார்த்தீங்கன்னா 16.5 சென்டிமீட்டர் மினிடா ஃபுல் ஸ்க்ரீன் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. 13 MP மெயின் கேமராவும் 8 MP செல்ஃபி கேமராவும் கொடுத்துருக்காங்க. ப்ராசர் பார்த்தீங்கன்னா G85 மீடியாடெக் ஹீலியோ G85 ப்ராசர் கொடுத்துருக்காங்க. கேமிங் ப்ராசர் தான். ஸோ கேமிங்க்கு வேறு லெவலில் இருக்கும். ஸோ அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா 6000 mAh கொடுத்துருக்கான். 18 வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங்கோட, அது டைப் சி கேபிள். ஸோ குவிக் சார்ஜ் தான், சீக்கிரமாக ஏறிடும். 18 வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங்கு. ஸோ கேமிங் விளாட்ணுன்னா 10 மணி நேரம் விளாடலாம், ஏன்னா 6000 mAh. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 2 வேரியன்ட் இருக்குது. 3GB RAM 32GB ROM, அப்புறம் 4GB RAM 64GB ROM அந்த மாதிரி இருக்குது. ஸோ 2 வேரியண்ட்டோட பையிங் லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருப்பேன். மறக்காமல் போய் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த ஃபோனை வாங்கிக்கலாம். ஒரே ஒரு ஃபோன் மட்டும் உங்கள்கிட்ட சஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதாவது நீங்கள் பிடிச்சிருந்தா இந்த ஃபோனை நீங்கள் வாங்கிக்கலாம். என்னென்னா போக்கோ M3 வேறு லெவலான கேமிங் ஃபோன் சொல்லலாம். ப்ராசர் ஸ்ட்ரெயிட்டாக சொல்லிடுறேன். ஸ்னாப்ட்ராகன் 662 ப்ராசர் யூஸ் பண்ணியிருக்காங்க. சரியான கேமிங் மொபைலு. கேமிங்க்கு சும்மா தாறுமாறாக இருக்கும். ஏன் இந்த ஃபோனை நீ டாப் 5 லிஸ்ட்டில் போடல அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஃபோன் வந்து 10,500 ஒரு 10,000 ரூபாய்க்கு வச்சுருக்கீங்கன்னா ஒரு 500 எக்ஸ்ட்ரா போட்டு இந்த ஃபோனை தாராளமாக வாங்கலாம். கண்டிப்பாக வாங்கலாம். ஏன் சொல்கிறேன்னா 4GB RAM 64GB ROM வந்து 10,500 தான். நீங்கள் வந்து 6GB RAM 128GB ROM வாங்கினா 13,000. இதே 4GB RAM 64GB ROM 10,500. இதோட ப்ராசஸர், அப்புறம் பேட்டரி, இதோட கேமரா, அப்புறம் டிஸ்பிளே சும்மா வேறு லெவலில் இருக்குது. அதுவும் போக்கோதனால இது விளம்பரம் அவ்வளோ வராது. இதில் வேறு டியூயல் ஸ்பீக்கர் இருக்குது. 2 சைடும் உங்களுக்கு ஸ்பீக்கர் இருக்கும். சும்மா வேறு லெவலில் இருக்கும். லுக்கெல்லாம் செம்மையாக இருக்கும். 3 கேமரா இருக்குது. ஸோ அதோட பையிங் லிங்க்கும் மறக்காம கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருப்பேன். கண்டிப்பாக நீங்கள் 10,000 இன்னும் 500 போட்டு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஃபோனை எடுங்க. கண்டிப்பாக நான் சொல்கிறேன், செம்ம வர்த்தான ஃபோனு. ஸோ இந்த வீடியோவில் நான் 6 ஃபோன் காமிச்சிருப்பேன். 6 ஃபோனோட பையிங் லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். மறக்காமல் போய் கிளிக் பண்ணி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வாங்குங்க. ஒரு ஃபோன் வாங்குறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக ஏதாச்சும் ரிவ்யூ பாருங்கள். ரிவ்யூ பார்த்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும். ஓகே, இந்த ஃபோன் நல்லா இருக்குது, நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சி கரெக்டாக வாங்குங்க. ஏன்னா ஃபோன் வாங்கிட்டு அப்புறம் வேஸ்ட்டாக போயிடும். அதே மாதிரி இந்த வீடியோவில் நல்ல நல்ல கேமிங் மொபைல்ஸ் தான் சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பா. அதே மாதிரி தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னென்ன வீடியோஸ் வேணும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை கொடுங்க நண்பா. ப்ளீஸ் நண்பா. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட் யாராச்சும் கேமிங் மொபைல் தேடிட்டு இருக்காங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன் நண்பா. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க நண்பா.